ஹலோ வணக்கம் நண்பர்களே! எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம ஒரு இன்ஃபர்மேட்டிவான டாபிக் தான் பார்க்க போறோம். இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பைக் யூசர்ஸ்க்கெல்லாம். பைக்கை எப்படி பராமரிக்கிறது? அப்படின்றத தான் பார்க்க போறோம். கண்டிப்பா நம்மளுக்கெல்லாம் ஒரு ட்ரீம் இருக்கும். ஒரு பைக் நம்ப வாங்கணும் அப்படின்றது. எனக்கும் கண்டிப்பா அந்த ட்ரீம் இருந்தது. நான் வந்து 18 அண்ட் 19 இயர்ஸ்ல தான் நான் வந்து பைக் அப்படின்றது எங்க ஃபேமிலிக்குள்ள என்டர் ஆனது. ஸோ, இப்போ நம்ம ஒரு பைக் வாங்கிட்டோம். அதை எப்படிலாம் நம்ம மெயின்டெயின் பண்ணா, அந்த பைக்கோட லைஃப் லாங் எப்படி நல்லாருக்கும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ, ஃபர்ஸ்ட்டு அப்படின்றபோது பைக் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலே, பைக்குக்கு ரொம்ப முக்கியமானது இன்ஜின். இந்த இன்ஜினுக்கு முக்கியமானது பெட்ரோல் அண்ட் ஆயில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ, பெட்ரோல் அப்படின்றது நம்ம பெட்ரோல் போட்டா தான் வண்டி போகும். அண்ட் தென் அப்படிதான் அந்த பிஸ்டன் அதில தான் ஒர்க் ஆகும், ஃபயர் ஆகும். ஏர் உள்ள வரும், ஃபயர் ஆகும், பிஸ்டன் ரொட்டேட் பண்ணும். இது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில இன்ஜின் ஆயில் அப்படின்றது எவ்வளோ முக்கியமானது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இதில இன்ஜின் ஆயில் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஜினுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ எல்லாமே பார்த்தீங்கன்னா இயங்கக்கூடியது. இந்த இயங்குறதுல இருந்து வரக்கூடிய சூட தணிக்கிறதுக்கு தான் இந்த ஆயில் யூஸ் பண்ணுவாங்க. லூப்ரிகன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அ அது கொஞ்சம் வழுவழுப்பா இருக்கும். அது வந்து எப்படி ஆயில் சூஸ் பண்ணணும் அப்படின்னா வந்து, நம்மளுக்கு நல்ல விஸ்காசிட்டி அதாவது வழுவழுப்பு தன்மை இருக்கக்கூடிய ஆயில நம்ம யூஸ் பண்ணி இன்ஜின்ல செலுத்துனாக்கா, நம்மளுக்கு வந்து அந்த இன்ஜினோட ஹீட் கம்மியாவும் இருக்கும். 2வது அந்த ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, ஈஸியா ரொட்டேட் ஆகக்கூடிய அளவுல இருக்கும். அதில என்னென்ன இன்ஜின் ஆயில்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒண்ணு வந்து பார்த்தீங்கன்னா, மினரல் ஆயில்னு இருக்கு. அது வந்து நமக்கு நார்மலா நம்மளுக்கு ஷாப்ல எல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் சிந்தெடிக் ஆயில், அதுக்கப்புறம் செமி சிந்தெடிக் ஆயில். இந்த மாரி 3 ஆயில் சொல்றாங்க. இதில நம்ம நார்மலா யூஸ் பண்ணிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, மினரல் ஆயிலும், செமி சிந்தெடிக் ஆயில் தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். சிந்தெடிக் ஆயில் வந்து சூப்பர் பைக்ஸ் அப்படின்ற மாரி இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த ஆயில் சேஞ்ச் பண்றது வந்து நம்ம கரெக்ட்டா பீரியடுக்குலாம் நம்ம கரெக்ட்டா சேஞ்ச் பண்ணணும். 5000 கிலோமீட்டர், 4000 கிலோமீட்டர் எவன்னு அந்த கேட்டலாக்ல ஓனர்ஸ் மேனுவல்ல குடுத்துருக்காங்களோ, அதுபடி பண்ணணும். ஏன்னா, நானும் இந்த தப்பு நெறைய பண்ணியிருக்கேன். ஆயில் வந்து நான் டாப் அப் பண்ணி வண்டிய ஓட்டி நான் ஒரு வண்டிய சீஸ் பண்ணியும் இருக்கிறேன். ஸோ, அந்த தப்ப பண்ணாதீங்க. ஆயில் கரெக்ட்டான டைம்ல சேஞ்ச் பண்ணுங்க. வண்டியோட லைஃப் நல்லாவே இருக்கும். இன்ஜினோட லைஃப் நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறம் ஆயில்ல இருக்கக்கூடிய ஆயில் ஃபில்டர். ஆயில் ஃபில்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கு. இது நீங்க ஆயில் சேஞ்ச் பண்றப்ப இந்த ஆயில் ஃபில்டரையும் நீங்க கூடவே சேஞ்ச் பண்ணிடுங்க. ஏன் இந்த ஆயில் ஃபில்டர் ஏன் எதனால இது இருக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, ஆயில்ல இன்ஜின்ல இருக்கக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா வந்து தேய்மானத்தில ஸ்பேர் எல்லாமே ஆயில்ல கலந்து உங்களுக்கு வரக்கூடிய இதில இருக்கும். அப்ப என்ன பண்ணும்னா, இந்த ஆயில் ஃபில்டர்ல ஒரு மேக்னெட் இருக்கும். இந்த மேக்னெட் என்ன பண்ணும்னா, மெட்டல் பார்ட்டிகிள்ஸ் எல்லாத்தையுமே அதாவது இந்த இரும்பு துகள்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா, அந்த ஆயில் ஃபில்டர் வந்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கும். இழுத்து வச்சுக்கும். அதனால இந்த ஆயில் ஃபில்டர் முக்கியமா யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நீங்களும் மறக்காம ஆயில் மாத்துறப்போ கண்டிப்பா இந்த ஆயில் ஃபில்டரையும் மாத்திக்கிறது பெட்டர். இது வந்து பெரிய காஸ்ட்லாம் கிடையாது. ஒரு ₹30 தான். அதுக்கப்புறம் ஏர் ஃபில்டர். இது வந்து எவ்ரி 10,000 கிலோமீட்டருக்கு நீங்க இந்த ஏர் ஃபில்டர மாட்டிக்கோங்க. இது ஏன்னா இன்ஜின் யூஸ் பண்றது வந்து வெளிய இருக்கக்கூடிய காத்து உள்ள வந்து பெட்ரோல் ஃபயர் ஆயி, 2த்தையுமே பிஸ்டன் ஒர்க் பண்ணி, அதில ஒர்க் ஆகக்கூடியது தான் ஏர் ஃபில்டர். இந்த ஏர் ஃபில்டரும் இதே தான் ஒர்க் பண்ணுது. என்னன்னா, வெளிய இருந்து வரக்கூடிய அழுக்கு காத்துல இந்த மாலிக்யூல்ஸ்லாம் சின்ன சின்ன துகள்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா? இந்த துகள்கள், அழுக்கு, தூசி இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா, ஏர் ஃபில்டர் வந்து தடுத்து நிறுத்தி, ஏர வந்து என்ன பண்ணும்னா, ஃப்ரெஷ் ஏர உள்ள குடுக்கும். இதுதான் இந்த ஏர் ஃபில்டரோட ஒர்க்கு. இதையும் நீங்க 10,000 கிலோமீட்டர் ஒன்ஸ் மாத்திருங்க. அதுக்கப்புறம் வந்து இன்ஜின்ல வந்து பேசிட்டோம். செயின் லூப்ரிகேஷன் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா, செயின் பார்த்தீங்கன்னா, சில டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப தொழுந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. செயின் வந்து ரொம்ப கீழ சாக் ஆகி ரொம்ப தொங்கும். அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, செயின் டைட் பண்ணி லூப்ரிகேட் பண்ணுவாங்க. அது எனக்கு தெரியாதப்பலாம் நான் என்ன பண்ணுவேன், சாதா தேங்காய் எண்ணெய் போடுவேன். ஆனா தேங்காய் எண்ணெய் போடக்கூடாது. சைக்கிள்ல ஓகே போட்டுக்கலாம். பட் பைக்ல அப்படின்னும்பொழுது, இதுக்குன்னு தனியா லூப்ரிகேட் ஆயில் விக்கிது. அந்த லூப்ரிகேஷன் ஆயில் எடுத்து நம்ம போடுறது பெட்டர். அப்படி இல்லனா நீங்க மெக்கானிக் ஷாப்ல போனீங்கன்னா, ஆயில் வச்சிருப்பாங்க. அங்க கூட நீங்க எடுத்து இத யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஜின் லூப்ரிகன்ட் பண்ற ஆயிலும் இது யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இன்ஜின் ஃப்ளஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இத நீங்க எப்ப யூஸ் பண்ணலாம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, இன்ஜின் வந்து நீங்க அதிகமா ஆயில் சேஞ்ச் பண்ணல, ரொம்ப நாள் கழிச்சு நீங்க இன்ஜின் யூஸ் பண்றீங்க அப்படின்னா, கண்டிப்பா இன்ஜின்லாம் ஓப்பன் பண்ணி, அதில வந்து கண்டிப்பா அந்த செடிமென்டேஷன்லாம் இருக்கும். அதனால வந்து நீங்க என்ன பண்ணணும்னா, டீசல் இல்ல அதுக்கான லூப்ரிகன்ட் ஆயில் இருக்கு. இன்ஜின் ஃப்ளஷ் ஆயில்ன்னு. அத போட்டு நீங்க கிளீன் பண்ணணும். பட் பெட்ரோல், கெரோசின் ஊத்தாதீங்க. ஏன்னா அதோட விஸ்காசிட்டி ரொம்ப கம்மி. ஸோ அத பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கிளட்ச் பிளேட் ரொம்ப முக்கியம். கிளட்ச் வந்து நீங்க டிரைவ் பண்றப்போ, ஆஃப் கிளட்ச்ல சில பேர் டிரைவ் பண்ணுவாங்க. அந்த மாரி கிளட்ச வந்து டிரைவ் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து கீர் போடுறப்போ, கண்டிப்பா நீங்க கிளட்ச புடிச்சு தான் நீங்க கீர் பண்ணணும். கிளட்ச் பிடிக்காம கீர் போய் தான் இந்த தப்பு நானும் பண்ணியிருக்கேன். ஸோ கிளட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா, கிளட்ச வந்து ஆஃப் கிளட்ச்ல எப்பயுமே வண்டி ஓட்டாதீங்க. ஃபுல் கிளட்ச் எப்பயுமே நீங்க கீர் யூஸ் பண்றப்போ, கிளட்ச் புடிச்சு கீர் போடுங்க. ஏன்னா நானும் அந்த மாரியெல்லாம் தப்புலாம் நெறைய பண்ணியிருக்கேன். சின்ன வயசுல. ஏன்னா எனக்கும் தெரியாது இல்லைங்களா? அப்பயும் நானும் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் பேட்டரி.
இந்த பேட்டரி என்னன்னா, நீங்க காலையில வண்டி எப்போ எடுத்தாலும் சரி, இப்போ வந்து செல்ஃப் ஸ்டார்ட் வண்டிலாம் வந்துட்டுருக்கு. அ இந்த ஹீரோ ஹோண்டா ஸ்ப்ளெண்டர் நாங்கலாம் இருக்கிறப்பலாம் செல்ஃப் ஸ்டார்ட்லாம் கிடையாது. இப்போ தான் வந்து செல்ஃப் ஸ்டார்ட்லாம் வருது. இதில என்ன பண்ணணும்னா, நீங்க காலையில எடுக்கிறப்போ எப்பயுமே வந்து பேட்டரியில ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கிக்கர் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா, நீங்க பேட்டரிக்கு அதிகமான அழுத்தம் குடுத்து, குடுத்து பேட்டரி வீணாயிடும். ஸோ, அந்த மறக்காம நீங்க முடிஞ்ச அளவுக்கு கிக்கர்ல ஸ்டார்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நைட்டு நம்ம டிரைவ் போயிட்டு வருவோம். போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா ஹெட் லேம்பை கொஞ்சம் ஆஃப் பண்ணிடுங்க. ஏன்னா, நம்ம காலையில ஹெட் லேம்போட நம்ம வண்டி ஸ்டார்ட் பண்றப்போ, அதிகமான கரண்ட் பாஸ் ஆகுறதுனால, லைட்டும் எஃபெக்ட் ஆயிடும். அதனால வந்து நீங்க மோஸ்ட்லி லைட் ஆஃப் பண்றது பெட்டர். நைட்ல பண்ணிடுங்க. ஆனா, இப்போ வர பைக்லாம் எல்இடி வந்து ஸ்மார்ட் எல்இடி வருது. எப்பயுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்போ BS6லயும் சரி, BS4லயும் சரி, இந்த ஃபார்முலா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதில வந்து எல்இடின்றதால இதில பெரிய எஃபெக்ட் ஒண்ணும் ஆகாது. அதுக்கப்புறம் ஏர் பிரஷர் கண்டிப்பா மெயின்டெயின் பண்ணுங்க பைக்ல. அந்த டயருக்கு என்ன பிஎஸ்ஐ அப்படின்றது கம்பெனி வந்து மென்ஷன் பண்ணி தான் குடுத்துருப்பாங்க. இல்லன்னா அந்த டயருக்கு நீங்க எவ்வளோ பிஎஸ்ஐ நீங்க வைக்கணும் அப்படின்றது. ஸோ, அத பிளான் பண்ணி நீங்க கரெக்ட்டா பிஎஸ்ஐ மெயின்டெயின் பண்ணுங்க பைக்ல. உங்களோட மைலேஜ் அண்ட் வண்டியோட எஃபிஷியன்சி நல்லாவே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல நான் மோஸ்ட்லி எல்லாத்தையுமே வந்து மேலோட்டமா பேசியிருக்கேன். இதில உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில் ஒண்ணொண்ணுத்துக்கு ஸ்பெசிஃபையா தேவை அப்படின்னா, கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் ஒண்ணொண்ணுத்துக்கு தனித்தனியா போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க் யூ ஃபார் வாட்சிங். பாய் பாய்.